Hi friends, இன்னைக்கான வீடியோ என்னன்னா ரொம்ப சிம்பிளாவும் அதே நேரத்துல செம பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பாட் வெல்டிங் மிஷின் எப்படி மேக் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். நான் இதுக்காக ஒரு மைக்ரோவேவ் ஓவன் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா புதுசு கிடையாது, ஒரு பழைய இரும்பு கல்லை போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து நமக்கு தேவைப்படுது. அதை நம்ம இப்போ பிரிச்சு எடுத்துடலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் நம்மளுக்கு தேவை. அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அந்த கெப்பாசிட்டிலேருந்து வரக்கூடிய ஒயரை வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம கழட்டிடலாம். இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்மரை கழட்டி வெளியில் எடுத்துடலாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம ஒரு பழைய ஓவன்லேருந்து எடுத்தோம் அப்படின்றதுனால இந்த காயில் எல்லாம் எதுவும் ஷார்ட் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். அதுக்காக நான் மல்டிமீட்டர் எடுத்து வச்சிருக்கேன். மல்டிமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி இருக்கும் இல்லையா, அந்த மூடுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவுண்டு வருது. இப்போ இந்த ப்ரோப் என்ன பண்ணுறோம்னா டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே வந்துட்டு அழுத்திக்கிறேன். இப்போ சவுண்ட் வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த பிளாக் வந்துட்டு அங்கேயே இருக்கட்டும். இந்த ரெட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுக்கு பிரைமரி காயில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட டெர்மினல் வந்துட்டு வைக்கிறேன். வச்சோம் அப்படின்னா எந்த ஷார்ட்டும் இல்லை. ஷார்ட் இருந்துச்சு அப்படின்னா நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்துருக்கும். இந்த டெர்மினல்லையுமே நம்மளுக்கு வந்துட்டு இல்லை. நம்மளுக்கு செகண்டரி காயில் வந்துட்டு தேவையில்லை, அதனால் அதை விட்டுலாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம இதே கண்டிஷனில் வச்சுட்டு இந்த பிரைமரி காயில் நம்ம ஒரு 230 வோல்ட் ஏசி இன்புட்டாக கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம். இந்த செகண்டரி காயில் இருக்குல்லையா, இதில் நம்மளுக்கு அவுட்புட் எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2100 வோல்ட் வந்துட்டு அவுட்புட் வரும். ஆனால் நம்மளோட ஸ்பாட் வெல்டிங் மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வோல்டேஜ் அதிகமாக தேவையில்லை. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்பியர் தான் அதிகமாக வந்துட்டு தேவை. இதில் என்ன பண்ணால் அந்த வோல்டேஜை வந்துட்டு கம்மி பண்ணிட்டு ஆம்பியர் வந்துட்டு அதிகப்படுத்துறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த செகண்டரி காயில் இருக்குல்லையா, அதை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி ஆக்செப்டட் வச்சுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு கட் ஆகிடும். ரெண்டு சைட்லையும் இதே போல் வந்துட்டு கட் பண்ணிட்டு அந்த காயில் வந்துட்டு எடுத்துறேன். இப்போ நம்மளுக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த காயில் வந்துட்டு வெளியில் வரணும். அதுக்காக ஒரு போல்ட் வச்சுட்டு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேமரை வச்சுட்டு அடிக்கிறேன். இப்படி அடித்தோம் அப்படின்னா அந்த காயில் வந்துட்டு வெளியில் வந்துடும். உள்ளே இருக்கக்கூடிய காய் எல்லாத்தையும் வந்துட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது இப்போ உங்களுக்கு கிளியராக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். செகண்ட் காயில் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியில் எடுத்துட்டோம். அடுத்ததாக நான் வெல்டிங் மிஷின்லாம் ஹோல்டுக்கு போடுறதுக்காக ஒயர் யூஸ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஒயர் வந்துட்டு எடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 25 ஸ்கொயர் ஒயர். இந்த மாதிரி கனமான ஒயர் தான் வந்துட்டு நம்மளுக்கு தேவை. இந்த ஒயரை இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன், நம்ம டிரான்ஸ்ஃபார்மரில் செகண்ட் காயில் வெளியில் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஓட்டக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார வந்துட்டு விடுறேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓட்டம் இருக்குல்ல, அது வழியாகவும் இந்த ஒயரை வந்துட்டு உள்ளார விட்டு வெளியில் எடுத்துக்கிறேன். இதே போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே வந்துட்டு மொத்தமாக 2 ரவுண்டு அந்த ஒயர் இருக்க மாதிரி வந்து சுற்றி எடுத்துக்கிறேன். இப்படி நம்ம செகண்டரி கையில் இந்த மாதிரி கம்மியான ரவுண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டு தான் சுற்ற போகிறோம் இல்லையா, இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்ம வந்து வோல்ட் வந்துட்டு கம்மி பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 5 வோல்ட் கிட்ட தான் வரும். அதே ஆம்பியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு வரும். இப்போ இந்த ஒயரை அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து ஒரு 1.5 அடி நீளம் வச்சுட்டு பாக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். அடுத்தது ஏசியில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு கூலிங் ஃபேன் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கான லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கோங்க. அடுத்த ஒரு 22 இன்ச்சு நீளம் இருக்கிற மாதிரி ஒரு பலவை ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இந்த பலவையோட ஒரு எண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனை வச்சுறேன். அடுத்ததான் நம்மளோட டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்து வச்சுறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய ஒயர் எண்டாவது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிலத்து தான் அந்த பலவை எடுத்துருக்கேன். இந்த பலவையில் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஃபேனையும் இந்த டிரான்ஸ்ஃபார்மரையும் வைக்கிறதுக்கு மட்டும் இந்த பலவையில் இடத்த விட்டுட்டு பாக்கி இடத்த பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து கட் பண்ணிடுறேன். எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்களே இப்போ வந்துட்டு பாருங்கள். இப்போ நமக்கு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய ஒயர் இருக்குல்லையா, அந்த ஒயரை வந்துட்டு நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் எடுத்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு காப்பர் கம்பி வந்து உள்ளார அதிகமாக இருக்குது அப்படின்றது வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி கேபிள் தான் நம்மளுக்கு வந்துட்டு தேவை. இதே போல் அந்த ஒயரை வந்துட்டு ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இந்த ஒயருக்கு ஏற்ற மாதிரி 2 நம்பர் லக்கும் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 பிராஸ் போல்ட் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிராஸ் போல்ட் தான் நம்ம எலக்ட்ரோட வந்து யூஸ் பண்ண போகிறோம். எதுக்காக பிராஸ் போல்ட் எடுத்துருக்கோம் அப்படின்றத ஃபைனல் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நம்ம கேபிளில் ஸ்லீவ் எடுத்தோம் இல்லையா, அந்த ஸ்லீவ் எடுத்த இடத்த அந்த லக்கு உள்ளார வந்துட்டு உள்ளார தள்ளிக்கிறேன். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேயர் வச்சுட்டு அழுத்திக்கிறேன். இதே போல் 2 லக்கையும் வந்துட்டு அழுத்தி எடுத்துக்கலாம். அடுத்த அந்த ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணுறது ஏற்ற மாதிரி ஒரு எல் பிளேட் வந்துட்டு வச்சிருக்கேன். இந்த பிளேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த ஃபேனில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஃபேனை இந்த மரப்பலவையில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி காற்று வந்து எந்த பக்கத்தில் வெளியில் வருமோ அந்த பக்கத்தில் தான் நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற மாதிரி வைக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் சூடாகக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஃபேனை வந்து வைக்கணும். நம்ம காற்றை வந்துட்டு உள்ளே இருந்து வெளியில் இழுக்கிறத விட காற்றை வெளியிலேருந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் மேலே வந்துட்டு அடித்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ இந்த ஃபேனுக்கு பக்கத்துலேயே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுட்டு டிரான்ஸ்ஃபார்மர் வந்துட்டு ஸ்க்ரூ பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த நம்ம எடுத்து வச்சுக்கூட இந்த பிராஸ் போல்ட் இருக்கு இல்லையா, அதோட முன்பக்கத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கூராக வந்துட்டு மாற்றணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் மிஷினில் வச்சுட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அடுத்த டிரான்ஸ்ஃபார்மரோட செகண்டரி கையிலேருந்து வரக்கூடிய இந்த 2 ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயரில் தான் நம்ம லக்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த லக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலவைக்கு மேலே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்காக லக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்துட்டு ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டுக்கிறேன். இப்போ இந்த பிராஸ் போல்ட் எடுத்து அந்த லக்கில் இருக்கக்கூடிய ஓட்டை இருக்குல்ல, அதில் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த நம்ம பலவையில் வந்துட்டு ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். அந்த ஓட்டை வழியாக ஒரு ஸ்க்ரூ வந்துட்டு மேலே வந்துட்டு போட்டுக்கிறேன். இப்போ இந்த போல்ட்டுக்கு மேலே வந்துட்டு ஒரு நட்டை வந்துட்டு போட்டுடலாம். அடுத்த நம்மளோட லக்கில் வந்துட்டு ஒரு ஓட்டை போட்டோம்ல ட்ரில் பண்ணி, அந்த இடம் இந்த போல்ட்டில் வர மாதிரி வச்சுட்டு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நட்டை போட்டு வந்துட்டு டைட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கைப்பிடிக்காக ஒரு பலவையும் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக 2 பலவையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கைப்பிடி மாதிரி இருக்குது இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்துட்டு வரப்போகுது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேபிளில் இந்த பிராஸ் போல்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த இடத்துல பொடியில் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு போல்ட்டை போட்டு நம்மளோட அந்த லக் இருக்கு இல்லையா, அந்த லக்கை வந்துட்டு அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சின்னதாக 2 பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீஸ் என்ன பண்ணுறேன்னா அந்த கைப்பிடி மாதிரி இருக்கிறதுல இன்னொரு 2 இருக்கு இல்லையா, அதில் நான் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டிருக்கேன். இந்த சைடில் ஒரு பீஸையும் இன்னொரு சைடில் ஒரு பீஸையும் வச்சுட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா போல்ட்டை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ உங்களுக்கு எப்படி வரப்போகுது அப்படின்றது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 2 பிராஸ் போல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று நேராக வந்துட்டு இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி பொசிஷனில் வந்துட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோன்னா அந்த சின்ன பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு கீழே இருக்கக்கூடிய மரப்பலவையில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ட்ரில் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து நம்ம ஸ்க்ரூ போட்டு மேலே இருக்கக்கூடிய பீஸ் வந்துட்டு நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பிராஸ் போல்ட்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக புஷ் பட்டன் டைப்பில் ஒரு சுவிட்ச் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். மேலே அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். அந்த ஓட்டை வழியாக அந்த ஒயரை வந்து கீழே எடுத்துக்கிட்டு அந்த சுவிட்சை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பலவைக்கு மேலே வந்துட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு கைப்பிடியில் இருக்கக்கூடிய ஒயர் வந்துட்டு நம்மளுக்கு தனியாக தொங்குது இல்லையா, அதுக்காக பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த பட்டையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ வச்சுட்டு அந்த கைப்பிடி மேலே வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். அடுத்து அந்த ஒயர் ரெண்டே எடுத்து அந்த பட்டைக்குள்ளார வச்சுட்டு அந்த பட்டையை பார்த்தீங்கன்னா மடித்து மேலே விட்டுடலாம். அடுத்த 4-5 பிவிசி பைப் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். அந்த பைப்பை பார்த்தீங்கன்னா சென்டராக வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஹார்ட் டயர் கண்ணை வச்சுட்டு அந்த பைப்பை வந்துட்டு ஹீட் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்துட்டு ஹீட் ஆகிடும். ஹீட் ஆனதுக்கு பிறகு ஒரு சமமான தரைக்கு மேலே வச்சுட்டு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைவுட் பீஸை வச்சுட்டு அழுத்துறேன். A few minutes later. இப்போ நம்மளுக்கு பிவிசி ஷீட் கிடச்சிருச்சு. இந்த ஷீட்டை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்பாட் வெல்டிங் மிஷினுக்கு கவர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதை வந்துட்டு காமிக்கல, ஒன்றும் இல்லை. அந்த கார்னர் எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் வச்சுட்டு ஒட்டியிருக்கேன். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அடுத்தா நம்மளோட ஹேண்டில் கீழே வச்சோம்ல பேஸ், அது எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கழட்டிட்டு அதுக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சதுனால திரும்பி வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றா இப்போ அசெம்பிள் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளோட ஸ்பாட் வெல்டிங் மிஷினுக்கு ஒயரிங் ஒர்க் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா 2 ஒயர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த 2 ஒயர் என்ன பண்ணுறேன்னா நம்மளோட ட்ரான்ஸ்ஃபார்மரில் பிரைமரி காயில் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இந்த பின்னில் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தா நமக்கு இந்த சுவிட்ச்லேருந்து வரக்கூடிய இந்த 2 ஒயர் இருக்கு இல்லையா, இந்த 2 ஒயரை நான் இன்னும் ஒரு இண்டிகேட்டர் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். ஏசியில் ஒர்க் பண்ணக்கூடிய இண்டிகேட்டர். அந்த இண்டிகேட்டரில் ஒரு ஒயர் கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கிறேன். அப்படியே இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய ஒயரையும் இந்த இண்டிகேட்டர் முறிக்கிறோம் இல்லையா, அதே ஒயரில் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய இன்னொரு ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து இண்டிகேட்டர்லேருந்து வரக்கூடிய இன்னொரு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயர் கூட வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வெளியிலேருந்து ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஒயரை நியூட்ரல்னு வச்சுக்கலாம். இந்த நியூட்ரல் ஒயரை பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் கூடயும் அந்த ட்ரான்ஸ்ஃபார்மரில் ஒரு ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் கூடயும் டேரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணிடுறேன். அடுத்த இன்னொரு ஒயர் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒயர் என்ன பண்ணுறேன்னா சுவிட்சுக்கு போகுது இல்லையா, அந்த ஒயர் கூட வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த நான் ஃபேன் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஃபேன்லேருந்து வரக்கூடிய இந்த 2 ஒயரையும் வெளியிலேருந்து நம்மளுக்கு ஃபேஸ் நியூட்ரல் 2 ஒயர் கொண்டு வந்துருக்கோம், அந்த 2 ஒயர் கூட வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஃபேனை வந்து சுவிட்சு கூட வந்து லிங்க் பண்ணல, ஏன்னா நம்மளுக்கு ஃபேனை வந்து தொடர்ந்து ஓடுற மாதிரி பண்ண போகிறோம், அதனால் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இண்டிகேட்டர் எடுத்துகிட்டு இந்த பிவிசியில் நம்ம கவர் ரெடி பண்ணிருக்கோம்ல, அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். அடுத்து அந்த கவர் எடுத்துகிட்டு இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்துட்டு கவர் பண்ணி கவர் போட்டுக்கிறேன். சைட்லெலாம் உட்டு அப்படின்றதுனால ஸ்க்ரூ பண்ணி நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்பாட் வெல்டிங் மிஷினுக்கான ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்பாட் வெல்டிங் மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். பவர் சப்ளை கூட கனெக்ட் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணதுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்துட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் இருக்கு இல்லையா, இதை அழுத்தணும் அப்படின்னா தான் நம்மளோட அந்த பிரைமரி காயிலுக்கு வந்துட்டு பவர் சப்ளை போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டிகேட்டரும் எரியுது பாருங்களேன், இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஆனில் இருக்குது அப்படின்றத. இப்போ இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த 2 எலக்ட்ரோடையும் ஒன்றா வந்து டச் பண்ணுறேன், என்ன நடக்குது அப்படின்றத வந்துட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த எலக்ட்ரோடில் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம கையிலலாம் இரும்பு பிளேட்டை பிடிச்சி வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு ஷாக் அடிக்குமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு 2 வோல்ட் தான் வருது. அதனால் நம்ம வெறும் கையில் கூட பிளேட்டெல்லாம் பிடிச்சி ஸ்பாட் அடிக்கலாம். கரண்ட் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஆனால் வந்து சுடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இப்போ சின்னதாக ஒரு கம்பி எடுத்து வச்சிருக்கேன். இந்த கம்பி இந்த 2 எலக்ட்ரோடுக்கு இடையில வச்சுட்டு மேலே இருக்கக்கூடிய பட்டனை வந்துட்டு அழுத்துறேன். எந்த அளவுக்கு ஹீட் ஆக்கி உருக்குது அப்படின்றத பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 செகண்ட் தான் இருந்திருக்கும், அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனுக்கு வந்துடுச்சு. இப்போ நான் பைக்கோட ஃபோக்ஸ் கம்பி வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்துட்டு சின்னதாக பார்த்தீங்கன்னா வளைச்சிக்கிறேன். வளைச்சிட்டு ஏதோ வந்துட்டு ஸ்பாட் அடிச்சு பார்க்கலாம் உருகி ஓட்டுதா அப்படின்றத. கட்டிங் பிளேயர் வச்சுட்டு அரைச்சி பார்க்கலாம் நல்லா ஒட்டியிருக்கா அப்படின்றத. உண்மையிலே வேறு லெவலில் ஒட்டிடுச்சுங்க. அடுத்ததாக தகரத்தில் 2 ஷீட் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்துட்டு ஸ்பாட் வெல்டிங் பண்ணி பார்க்கலாம் வெல்ட் ஆகுதா அப்படின்றத. வச்சு ரொம்ப நேரம் கூட அழுத்தலை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு செகண்ட் இல்லை 2 செகண்ட் தான் வந்துட்டு அழுத்துறேன். சமயம் வந்துட்டு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எடுத்து பார்க்கலாம். உண்மையிலே வேறு லெவலுங்க, செமையாக வந்துட்டு பிடிச்சிச்சிங்க. அப்படியே வேறு இடத்துலையும் அடித்து பார்க்கலாம். இந்த மாதிரி தகரத்துக்கு வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ஸ்பாட் வெல்டிங்கு. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் 2 செகண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செம ஸ்ட்ராங்காக வந்துட்டு பிடிச்சிக்குது. அடுத்ததான் நான் 2 ஆணி வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஆணி வந்துட்டு கொஞ்சம் கனம் பெருசாக இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு அடித்தோம் அப்படின்னா அதுவுமே வேறு லெவலுங்க, செமையாக பிடிச்சிக்கிச்சு. அதுவுமே ஒரு 3 செகண்ட் தான் அழுத்திருப்பேன். எந்தளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். அடுத்த அதை விட ரொம்பவே கனமான 2 ஆணி வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஆணியை வந்துட்டு அடிக்குதா அப்படின்றத பார்க்கலாம். இது அடிக்கிறது வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு டவுட் தான், இருந்தாலும் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத. ஏன்னா ரொம்ப நேரமும் நம்ம வந்துட்டு ஆன்லேயே வந்து வைக்கக்கூடாது, நம்மளோட ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஹீட் ஆகும். அதனால் அடித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2-3 செகண்ட் தாண்டியே ஆகிடுச்சு. ஒரு 5 செகண்ட் பிடிச்சிருப்போம் வரையும், ஒரு 6 வச்சுக்கலாம், 7 வச்சுக்கலாம்.
7 செகண்ட் ஆயிருக்கு. எப்படி பிடிச்சிருக்கா அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல எலக்ட்ரோட எதுக்காக பிராஸ் போல்ட் வச்சோம் அப்படின்றத வந்துட்டு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒன்றா வந்துட்டு ஒட்டுறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 போல்ட்டு வந்துட்டு ஒன்றா ஒட்டலாம் பார்த்தீங்களா. இதுவே இந்த இடத்துல ஒரு எம்எஸ் போல்ட் வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக வந்துட்டு 2 ஒன்றா ஜாயிண்ட் ஆகும் போது வந்துட்டு ஒட்டிக்கும். ஏன்னா அந்த பிராஸ் போல்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியல், அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு எடுத்துக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டிக் ஆகாது. இப்போ நான் அந்த 2 எலக்ட்ரோடுக்கும் இடையில ஒரு பெரிய சைஸ் ஆணியை வந்து வைக்கிறேன். இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஹீட் பண்ணி உருக்குதா அப்படின்றத வந்துட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக வந்துட்டு வைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உருகிற கண்டிஷனுக்கு வந்துட்டு போயிடுது. நீங்களே வந்துட்டு பாருங்களேன். அடுத்ததாக கட்டு கம்பி இருக்கு, அதை வந்துட்டு எடுத்து வச்சு ஸ்பாட் பண்ணி பார்த்தா செமையாக வந்துட்டு ஸ்பாட் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் தான் வச்சு எடுத்தோம் அப்படின்னாலே வந்துட்டு செமையாக வந்துட்டு ஸ்பாட் ஆகுது. இந்த மாதிரி கம்பியெல்லாம் வச்சு எதனா ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப இந்த மிஷின் வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம ஒரு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அந்த கமெண்ட்டை படிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் வந்துட்டு உங்களை பார்க்குறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது முத்து மற்றும் கலை.